हरे कृष्णा। कृष्णा माता जी, वलमडन माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। नमस्कार। हरे कृष्णा माता जी। नमस्कार। हरे कृष्णा माता जी। नमस्कार। ஹரே கிருஷ்ணா எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரங்கள், வந்தனங்கள், வணக்கங்கள் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. हरे कृष्णा माता जी। வாழ்க வளமுடன். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. जय राधा माधव बिहारी। जय राध माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी. जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी. जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन ब्रजजन रञ्जन। यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन व्रजजन यमुदीरावनचारी. यमुनदीरावनचारी. यमुदीरावनचारी. यमुनदीरावनचारी। जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे. राम हरे राम राम हरे
ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் பகவதே வாசுதேவாய ஓம் பகவதே வாசுதேவாய நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயண நமஸ்கிருத்யாம் நரம் சைவா நரோத்தமம் நரம் சைவ நரோத்தமம் தேவி சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ஜயாம் உதீரயேத் ததோ ஜயாமுதிரயே பத்ரேஷு நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்கீதம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகே பக்திர் பவதி நைஸ்திகி. பாகவதம் 4th canto 30th chapter 38th ஸ்லோகம் இல்லையா? சோ ரேவதி மாதாஜி ஆனா அதாவது நம்ம பக்தி சாஸ்திரி முடிச்சு பக்தி வைப்பு பண்ணிட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் இங்க இருக்கீங்க இல்லையா? மல்லிகா மாதாஜி, மணிமேகலை, உங்களுக்கு எல்லாம் வந்து பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் வந்து இமெயில்ல வந்தது இல்லைங்களா? எஸ் மாதாஜி வந்துட்டுங்க மாதாஜி எனக்கு மாதாஜி இருக்கு இல்லைங்களா? எல்லாத்துக்கும் சாஃப்ட் காப்பி தான் கொடுக்கப்பட்டது. சாஃப்ட் காப்பி தான் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சர்டிபிகேட், ஹார்ட் காப்பி கிடையாது. ஆனா அந்த சாஃப்ட் காப்பி எங்க எல்லாருக்கும் வந்துருச்சு. சரிங்களா? கொஞ்சம் மாதாஜி, ரேவதி மாதாஜி உங்களுடைய இமெயிலுக்கு தான் வந்திருக்கும். ஒரு வாட்டி அதுக்கு என்ன அந்த சப்ஜெக்ட் நீங்க யாராவது சர்ச் பண்ணி மாதாஜி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. 2 ரேவதி மாதாஜியுமே இல்ல அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க 2 பேரும் ஃபாஸ்ட் ட்ராக் பாகவதம் படிக்கணுன்றதுக்காக, பக்தி வைவு படிக்கணுன்றதுக்காக அது கண்டிப்பா சப்மிட் பண்ணணும். ஓகே, அதுக்காக அவங்க இட் இஸ் ஒன்லி சென்ட் இந்த மெயில் மாதாஜி. உங்களுக்கு வாட்ஸ்அப் எல்லாம் கிடையாது. எனக்கு கூட வரல காப்பீஸ். மாதாஜி ஜிமெயில்ல போய் சர்டிபிகேட் 24 அப்படின்னு 2024 போட்டா வருது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 24 போடணும் மாதாஜி. 2024 போடணும். அவங்களுக்கு அப்பவே வரல மாதாஜி அவங்களுக்கு முதல்ல எங்களுக்கே வந்த போதே வரலையா மாதாஜி, அதனால அவங்களுக்கு மெயில்ல சர்ச் பண்ணாலும் கிடைக்கல மாதாஜி. அவங்களுக்கு வரல. ஓகே ஃபைன். அது ஆனா அப்பவே எனக்கு சொல்லியிருக்கணும் இல்லையா? ஆஃப்டர் இயர் வந்து சொன்னீங்கன்னா இப்ப மறுபடியும் மல்லிகா மாதாஜி உங்களுக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது. மல்லிகா மாதாஜி பண்ணிட்டேன். மாதாஜி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மாதாஜி, நீங்க எங்க குரு மகாராஜோட பிறந்த திதி எல்லாரும் ஒரு தடவை மகாமந்திரம் சொல்லலாம் மாதாஜி. ராதாநாத் சுவாமி அவங்க நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு தொண்டரா வந்து நம்ம பகவானிடத்தை பிரார்த்திக்கலாம். நல்ல ஆயுள் ஆரோக்கியம் கொடுத்து பகவானுடைய பக்தி தொண்டில் அவங்க மேலும் மேலும் வந்து வளரணும். மேலும் எத்தனையோ நம்மள மாதிரி தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு எல்லாம் வழி நடத்தி செல்லணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு சக்தியை வந்து பகவான் கொடுக்கட்டும், குரு பரம்பரை அவங்களுக்கு கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு முறை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. தேங்க்யூ மாதாஜி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்துட்டு அவ்வளோ பெரிய சேவைகள் எல்லாம் செய்யறதுக்கு வந்து இறைவனுடைய கிருபை இருக்கணும் இல்லையா? அவங்களுடைய டெடிகேஷன் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். ஈடுபாடு, இதெல்லாம் நோக்கம், எஸ்பெஷலி நோக்கம் ரொம்ப முக்கியம். ஒருத்தருடைய நோக்கம் வந்து தன்னலமற்று இருந்தாலே அந்த பக்தி வந்து மேன்மை வரும். எதுவுமே தன்னலமற்று செய்யணும். அந்த ஒரு ஆட்டிடியூட் இருந்தாலே அந்த தெய்வீக குணங்கள் எல்லாமே ஒன்னொன்னா வந்து குடிக்கொள்ளும் நம்ம கிட்ட. நம்ம எப்போ குறுகிய மனப்பான்மையோட வந்து நம்முடைய நலத்துக்கு மட்டுமே நாம செயல்படுறோமோ அப்போ தெய்வீக குணங்கள் வந்து அந்த இடத்துல குடிக்கொள்ளாது. ரெண்டுமே கான்ட்ரடிக்ட். ஓகே, இதை நாம கண்டிப்பா அதாவது இந்த மாதிரி பெரிய பெரிய குரு மகாராஜ் எல்லாமே நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம குரு மகாராஜ் இப்ப ராதநாத் சுவாமி
அவரெல்லாம் எங்கன்னா யாத்திரைக்கு போகும்பொழுது 10,000 பேர் வருவாங்க. நம்ம ஒரு 200 பேர் வந்தாலே மேனேஜ் பண்ண முடியல நம்மளால, இல்லையா? அப்போ அங்கே அவங்களே சமைப்பாங்களாம், இல்லையா? ஒரு புறம் குக்கிங் அவங்க தான். பிரான் சைத்தன்ய பிரபு ஆல்சோ அவருமே வந்து ராதாநாத் சுவாமியோடைய டிசைபிள் தான். எங்களுக்கு பக்தி வைபவ் எடுக்கக்கூடிய அந்த பிரான் சைத்தன்ய பிரபு புனே சென்டர்ல இருந்து தான் பண்றாரு. அவருமே வந்து he is also a disciple of ராதாநாத் சுவாமி மகாராஜ். அடுத்து வந்து அவ்வளோ டிவோஷன். அவரும் சொல்லுவார் இந்த மாதிரி, நீங்க மாதாஜியும் எங்க ஜெயமகாலட்சுமி மாதாஜி கூட சொல்லுவாங்க இல்லையா? மாயாப்பூர் யாத்திரைக்கு போகும்போது ஐ திங்க் எப்ப மாதாஜி நீங்க லாஸ்ட் இயர் கூட போயிட்டு வந்தீங்க இல்லையா? அந்த இதுல நீங்க அதுக்கு முந்தின வருஷம் அங்க யாரும் நிறைய பேர் எல்லாமே சமைக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு இடத்துலயுமே நிறைய சமையல் இல்லையா பண்ணதான் நீங்க சொன்னா எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. ஸோ அவ்வளோ, அதாவது டிவோட்டிஸே சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் அன்பு தான் இருக்கும். அந்த இடமே வந்து ஒரு தெய்வீக கடாட்சம் இருக்கும். ஓகே ரேவதி மாதாஜி, நான் ஐ வில் ஸ்பீக் வித் ஐஸ்வர்யா மாதாஜி. ஆனா நீங்க அப்பவே எனக்கு சொல்லியிருக்கணும். மாதாஜி நான் அப்பவே இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். நானும் பைத்திய மாதிரி இமெயில தேடி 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 ஒண்ணு ப்ரெஸ் பண்ணி 2 நாளா. அப்புறம் ஐயோ மாதாஜி விட்டா நம்மளுக்கு ஒரு வழி கிடையாது, மாதாஜிட்டு தான் ஏதாவது ஒரு நம்ம கைட்லைன்ஸ் கேட்போம். அதனால தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது மாதாஜி. சோ சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சோ சாரி. உங்களுடைய இவ்வளவு மிட்ஸ் ஆஃப் யுவர் ஒர்க் ரொம்ப ரொம்ப தப்பா பட்டது. எனக்கு வேற வழியே கிடைக்கல மாதாஜி. அதனால தான் உங்களை நான் அப்ரோச் பண்ணேன் மாதாஜி. No mistakes and all. It's not a mistake. Thank you மாதாஜி. Thank you very much மாதாஜி. Fine. I think 2 ரேவதி மாதாஜி வேற யாராவது இன்னுமே பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் வாங்காத இருக்காங்களா? மணிமேகலை மாதாஜி ஒரு வாட்டி எல்லாருமே கேட்டுடுங்க. ஏன்னா அப்பதான் நான் ஒரு வாட்டியா கேட்டுருவேன். நல்லாவே இருக்காது ஐஸ்வர்யா மாதாஜி கிட்ட. ஓகே, ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனாலதான் சரிங்களா? Because she is always involved in the டெம்பிள் சேவா. ஸோ பிஸி இருப்பாங்க இல்லையா? அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால ஓகே ஃபைன். ஸோ வேற யாராவது 2 ரேவதி மாதாஜி அவங்களுடைய ஐ திங்க் நீங்க கொடுத்துருக்கீங்க. அந்த ரேவதி மாதாஜி கூட நான் மெயிலில் செக் பண்ண சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ அப்போ அவங்ககிட்டயுமே கோஆர்டினேட் பண்ணி வரலன்னா அவங்களுடைய இமெயில் ஐடி எனக்கு வந்து ஷேர் பண்ண சொல்லுங்க. உங்களுடைய இமெயில் ஐடிஸ்க்கே அனுப்ப சொல்லி நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணிடுறேன். ஸோ ஐ டோன்ட் நோ அவங்க எப்படி அனுப்புவாங்கன்றது தெரியாது. ஸோ வில் சி. ஓகே ஃபைன். இப்போ நாம செஷனுக்குள்ள போகலாம். விருக்ஷாசுரனுடைய ஹையர் குவாலிட்டிஸ் தான் இன்னைக்கு படிச்சதாங்க. ரொம்ப அழகான குவாலிட்டிஸ். वयं तु साक्षात् भगवान् भवस्य प्रियस्य शक्युः क्षणसंयमेन सुदुःसिगिदस्यं यस्य भवस्य मृत्योर्विषक्तमं त्वयात्य तदिं कदाह स्म. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. वयं तु साक्षात् भगवन् भवस्य प्रियस्य सख्युः क्षणसङ्गमेन सुदुःचिकित्सयस्य भवसे मृत्यो விஷக்தமம் தியாத்ய கதிம் கதஹ ஸ்மஹ. வயம் நாங்கள், தூ பிறகு, சாக்ஷாத் நேரடியாக, பகவான் ஓ பகவானே, பவஸ்ய சிவபெருமானின், பிரியஸ்ய மிகவும் பிரியமான, சக்யு உமது நண்பர், க்ஷண கண நேரம் சங்கமேன தொடர்பினார், சுது ஸ்திகஸ்ய குணப்படுத்துவதற்கு கடினமான, பவஸ்ய பௌதிக வாழ்வின், மிருத்யோ மரணத்தில், வீக்ஷம் தமம் மிக தேர்ந்த மருத்துவர், துவாம் நீர், அத்ய இன்று, கதிம் புகழிடம், கதாக எய்த பெருத்தல், ஸ்ம உறுதியாக, பொழிபெயர்ப்பு, உமக்கு மிகவும் பிரியமானவரும் உமது நெருங்க நண்பராகவும் இருக்கும் சிவபெருமானுடன் ஒரு கண நேரம் தொடர்பு கொண்டதால் உம்மை காணும் பேரும் பெற்றோம். வாழ்க்கையை தீராத நோயை கூட தீர்க்கும் தேர்ந்த மருத்துவர் நீர்.
எங்களது நல்வின பயனால் உமது திருவடி தாமரைகளை சரண்புக எங்களால் முடிந்தது. பொருளுரை: ஹரிம் வினாம் ஸ்ருதி தரந்தி என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளை சரணையடையாத பிறப்பு, இறப்பு, பிணி, மூப்பு போன்றவற்றை மீண்டும் மீண்டும் அளிக்கும் மாயையின் பிடியிலிருந்து ஒருவனால் விடுதலை பெற முடியாது. பிரச்சோதர்கள் சிவபெருமானின் கருணையாலே முழுமுதற் கடவுளை சரணம் அடைந்தனர். சிவபெருமான் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவின் பரமபக்தன் ஆவார். வைஷ்ணவாம் யதா சம்பு, சிவபெருமானே மிக சிறந்த வைணவர் ஆவார். அவரது உண்மையான பக்தர்கள் அவரது அறிவுரையினை பின்பற்றி பகவான் விஷ்ணு தாமரை திருவடங்களை சரணம் அடைகின்றனர். உலகத்து செல்வங்களின் பின்னால் அழைத்து கொண்டிருக்கும் சிவபெருமானின் பக்தர்கள் எனப்படுவோர் சிவபிரனால் ஏமாற்றப்படி இருக்கின்றனர். உண்மையில் சிவன் அவர்களை ஏமாற்றவில்லை. ஏனெனில் மக்களை ஏமாற்றும் தொழில் சிவனுக்கு ஏற்றதல்லை. ஆனால் அவரது பக்தர்கள் தாம் ஏமாற்றப்பட வேண்டும் என்று விரும்புகின்றனர். மிக எளிதில் மகிழ்ச்சி அடையும் சிவபெருமான் பக்தர்களுக்கு எல்லா வகையான வரங்களை அழுத்தி விடுகிறார். இவ்வரங்கள் மறைமுகமாக அப்பக்தர்களை அழிக்கவே பயன்படுகின்றனர். சான்றாக இராவணன் சிவபெருமானிடமிருந்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொண்டான். ஆயினும் இறுதியில் அவனும் அவன் குலமும் அரசும் அழிந்தது. ஏனென்றால் அவன் சிவபெருமானின் வரங்களை தவறாக பயன்படுத்தினான். அவன் தனது அதிகாரத்தினால் வீண் பெருமையும் ஆணமும் கொண்டிருந்தான். ராமச்சந்திரமூர்த்தியின் மனைவியே சிறையெடுத்தான். எனவே அவன் அழிக்கப்பட்டான். சிவபெருமானிடமிருந்து வரங்களை பெறுவது ஒன்று கடினம் அல்ல. உண்மையில் இவையெல்லாம் வரங்கள் அல்ல. பிரச்சோதர்களும் சிவபெருமானரிடம் வர பெற்றனர். அவன் துணை கொண்டு அவர்கள் பகவான் விஷ்ணுவின் திருவடி தாமரைகளை சரணம் அடைந்தனர். இதுவே உண்மையான வரமாகும். கோபியர்களுக்கு பிருந்தாவனத்தில் சிவபெருமானை வழிபடுகின்றனர். கோபீஸ்வரனாக அங்கே சிவபெருமான் இருக்கின்றனர். கோபியர்கள் சிவபெருமானிடம் தங்கள் கணவராக பகவான் கிருஷ்ணரே வர வேண்டும் என்று வரமருள் வேண்டுகின்றனர். ஒருவன் குறிக்கோள் வீடு பெறும் பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்காக இருக்கும் பொழுது அவன் தேவர்களை வழிபடுவதில் குற்றம் ஒன்றுமே இல்லை. பொதுவாக மக்கள் பௌதிக தன்மைக்காக தேவர்களை வழிபடுகின்றனர். இதனை பகவத்கீதையை 7.30 குறிப்பிடுகின்றது. காமஸ்தைஸ்நதர் ஹிருதஞானஹ பிரபத்யந்த அன்ய தேவதாஹ தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரகிருத்தாய நியதாக ஸ்வயாக. மண்ணுலகை இச்சைகளில் கவரப்பட்டோர் தேவர்களை சரணமடைந்து தங்கள் இயற்கை ஏற்ப ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றி அவர்களை வழிபடுகின்றனர். உலகியல் நன்மையினால் கவரைப்பட்டவன் ஹிருத ஞான தனது புத்தியை இழந்தவன் என்று அழைக்கப்படுகிறான். இது தொடர்பாக சாத்திரங்கள் சில இடங்களில் சிவபெருமான் முழுமுதற் கடவுளிலிருந்து வேறானவர் அல்லர் என்று குறிப்பிடுவதை குறித்து கொள்ள வேண்டும். இதன் பொருள் சிவபெருமானும் பகவான் விஷ்ணுவும் கருத்து வேறுபாடு இன்றி நெருக்கமாக இருக்கின்றனர் என்பதாகும். உண்மை என்னவெனில் ஏகலே ஈஸ்வர கிருஷ்ண ஆர சப பிருத்யா, அதாவது ஒரே எஜமானர் கிருஷ்ணவே ஆவர். மற்றவர்கள் எல்லோரும் அவரது பக்தர்கள் மற்றும் தொண்டவர்கள் ஆவர். சைத்தன்ய சரிதாமிரத ஆதி 5.142. இதுவே உண்மையாகும். இவ்விஷயத்தில் சிவபெருமானும் பகவான் விஷ்ணுவிற்கு இடையே எந்த விதமான கருத்து வேறுபாடு கிடையாது. சாத்திரங்கள் எந்த இடத்திலும் சிவபெருமான் பகவான் விஷ்ணுவுக்கு இணையானவர் என்று குறிப்பிடப்பட்டவில்லை. இவையெல்லாம் சிவபெருமானும் பகவான் விஷ்ணு ஒன்று என சொல்லும் சிவபெருமானின் பக்தர்களால் கிளப்பப்பட்டவையாகும். வைஷ்ணவ தத்துவத்தில் இது கடுமையாக மறுக்கப்பட்டு உள்ளது. எஸ்து நாராயண தேவம் என்று பகவான் விஷ்ணுவும் சிவபெருமானும் பிரம்மதேவனும் எஜமானம் பணியால் என்ற ரீதியில் நெருங்கிய தொடர்பை உடையவர்களாவர். சிவ விரஞ்சி நூதம், சிவபெருமானும் பிரம்மதேவனாவும் வணங்கப்பட்ட மரியாதை செய்யப்படுவர் பகவான் விஷ்ணு ஆவார். இவர்கள் அனைவரும் சமமானவர்கள் என்று கருதுவது பெருங்குற்றமாகும். இவர்கள் அனைவரும் சமம் என்று சொல்வது பகவான் விஷ்ணு முழுமுதற் கடவுளை மற்றவர்களை அனைவரும் அவரது தொண்டர்கள் என்ற உணர்வில்தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஸ்வதீதம் குரவஹ பிரசாதிதா விப்ராச்ச விருத்தாச்ச தத் அனுவிருத்தயா ஆர்யானதாக சுஹ்ருதோ பிரதாதர்ஷச சர்வாணி பூதானி அனசூயயவஹ யன்னாஹ சுதப்தம் தபயே ஈச நிரந்தசாம் காலம் அதப்ரம் அப்சுஹு
சர்வம் தத் ஏத புருஷஸ்ய பூம்னோ ரிணிமஹோ மகேதே பரிதோஷனாய. எஸ், கலாவதி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன பஸ்வஸ்தீதம் குரவக பிரசாதிதா விப்ராச்ச விருத்தாச்ச சத் ஆனுவிருத்தயா ஆர்யானதா சுக்ருதோ பிரதாரச்ச சர்வாணி பூதானி அனுசூயைவ என்ன சுதப்தம் தப ஏதீச நிரந்தசாம் காலம் அதப்ரம் அப்சுஹு சர்வம் தத் ஏதத் புருஷஸ்ய பூம்னோ விருணீமகேதே பரிதோஷனாய. யத் என்ன நா எம்மால் ஸ்வகீதம் கற்கப்பட்ட குரவ உயர்ந்தவர்கள் ஆன்மீக குருக்கள் பிரசாதிதா திருப்தியடைதல் லிப்ரா அந்தணர்கள் ச மேலும் விருத்தா மூத்தோர்கள் ச மேலும் சத் அனுவிருத்தியா எமது சீரிய நடத்தையினால் ஆர்யா ஆன்மீக ஞானத்தில் முன்னேறியவர்கள் நாதா வந்தனங்கள் அளிக்கப்பட்டு சுக்ருத நண்பர்கள் பிரதார சகோதரர்கள் ச மேலும் சர்வாணி எல்லோரும் பூதானி உயிர்கள் அனசுயா காழ்ப்புணர்ச்சியின்றி ஏவ உறுதியாக யத் என்ன நா எங்களின் சூதப்தாம் கடுமையான தப ஸ்வம் ஏதத் இந்த ஈச ஓ பகவானே நிரஸ்தசாம் உணவு உட்கொள்ளாமல் காலம் அதப்புறம் நீண்ட நெடுங்காலமாக அப்சு தண்ணீரில் சர்வம் எல்லாம் தத் அந்த ஏதத் இந்த புருஷஸ்ய முழுமுதற் கடவுளின் பூம்ன மிக உயர்ந்த விருணிமகே நாங்கள் இவ்வரத்தினை வேண்டுகின்றோம் தே உமது பரிதோஷனாய திருப்திக்காக. மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, நாங்கள் வேதங்களை கற்றிருப்பதோடு ஆன்மீக குருவினை ஏற்று அந்தணர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைந்துள்ள சிறந்த மகான்களுக்கும் எங்கள் மரியாதைகளை செலுத்தி இருக்கின்றோம். எங்கள் மரியாதைகளை அவர்களுக்கு அளித்திருக்கின்றோம் என்பதல்லாது எங்கள் சகோதரர்களிடத்தும் நண்பர்களிடத்தும் பிறரிடத்தும் ஒருபோதும் நாங்கள் காழ்ப்புணர்ச்சி கொண்டதில்லை. நாங்கள் நீரில் மூழ்கி உணவே உண்ணாது நீண்ட நெடுகாலம் கடுமையான தவம் செய்துள்ளோம். எங்களது இவ்வான்மீக செல்வங்கள் அனைத்தும் உமது திருப்திக்காக அளிக்கப்படுகின்றன. இவ்வரம் ஒன்றினை தவிர வேறெவ்வரமும் நாங்கள் வேண்டோம். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதம் சம்சித்திர் ஹரிதோஷனம் என்று கூறுகிறது. இதன் பொருள் முழுமுதற் கடவுளை மகிழ்ச்சி படுத்துவதே வாழ்க்கையின் உண்மையான நிறைவாகும். வேதைச்ச சர்வை அகம் ஏவ வேத்ய, அதாவது வேதங்களை அறிந்து கொள்வதன் மூலம் ஒருவன் முழு முதற் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும். ஏராளமான பிறப்புக்கும் பிறகே ஒருவன் அவரை அறிந்து கொண்டு அவரை சரணடைகிறான். இத்தகுதிகள் அனைத்தும் நம் பிரச்சேதர்களிடம் பார்க்கிறோம். அவர்கள் தண்ணீரில் மூழ்கி தவம் செய்ததோடு வெகு நாட்களுக்கு உணவே உண்ணவில்லை. அவர்கள் இத்தவத்தினை உலகியல் வரத்திற்காக செய்யவில்லை, மாறாக இறைவனின் திருப்திக்காகவே செய்தனர். ஒருவன் எத்தொழிலிலும் அது பௌதீகமோ அல்லது ஆன்மீகமோ ஈடுபடலாம், ஆனால் அதன் நோக்கம் முழுமுதற் கடவுளுக்கு உகந்ததாக இருத்தல் வேண்டும். இச்லோகம் வேத சமுதாயத்தை நன்கு படம் பிடித்து காட்டுகிறது. பக்தராக வேண்டுமென்று பயிற்சி பெறுபவர்கள் முழுமுதற் கடவுளிடம் மட்டுமல்லாது ஞானத்தில் மூத்த பெரியவர்களிடமும் மரியாதையுடையவர்களாக இருத்தல் வேண்டும். ஞானத்தின் மூத்த இவர்களே ஆரியர்கள் என்றும் பகவானின் உண்மையான பக்தர்கள் ஆவர். ஆரியன் என்பவன் தற்பெருமை பேச மாட்டான், மாறாக பகவானின் உண்மை பக்தனாக இருப்பான். ஆரியன் என்றால் வளர்ச்சி பெற்றவன் என்று பொருள். முன்னாளில் பகவானின் உண்மை பக்தர்களே தம்மை ஆரியர்கள் என்று கூறிக்கொண்டனர். சான்றாக பகவத்கீதையில் 2.2 பகவான் அர்ஜுனனை நோக்கி ஆரியன் அல்லாதான் போல் பேசுகின்றாய் என்று சிந்திக்கிறார்.
श्रीभगवान् उवाच कुतस्त्वा कस्मलम् इदं विषमे समुपस्थितम् अनार्यजुष्टम् अस्वर्ग्यम् ஆகிர்த்திகரம் அர்ஜுன. பரமபுருஷர் பகவான் கூறினார், அன்பிற்குரிய அர்ஜுனனே, இத்தூய்மையற்றன எங்கனம் உன்னை அடைந்தன. வாழ்க்கையின் உயர்ந்த மதிப்பினை பெற்ற உமக்கு இது பொருந்தாது. இவை உன்னை மேலுலகங்களுக்கு இட்டு செல்லாது, பழிக்கு ஆளாக்கிவிடும். பரமபுருஷ பகவானால் நேரடியாக கட்டளையிடப்படும் அர்ஜுனன் ஒரு சத்திரியனாக இருந்தும் போர் செய்வதற்கு மறுத்தான். அதனால் அவன் பகவானால் ஆரியர் அல்லாதார் குலத்தை சேர்ந்தவன் என்று பழிக்கப்படுகிறான். இறைபணியில் முன்னேறியவன் தன் கடமை என்னவென்பதை நன்கறிவான். அவனது கடமை வன்முறையா அல்லது அகிம்சாயா என்பது பற்றி கேள்வி இல்லை. இறைவனால் அனுமதிக்கப்பட்டு கட்டளையும் இடப்பட்டது என்றால் அவன் கண்டிப்பாக அது நிறைவேற்றப்பட வேண்டும். ஒரு ஆரியன் தன் கடமையினை நன்கு ஆற்றுகின்றான். ஆரியர்கள் உங்கள் உயிர்களிடம் தேவையின்றி பகை கொள்வது இல்லை. ஆரியர்கள் இறைச்சி கூடங்களை பாதுகாப்பதில்லை. அவர்கள் வாயில்லா மிருகங்களுக்கு எதிரிகளும் அல்ல. பிரச்சேதர்கள் நீரினுள் ஏராளமான வருடங்கள் மிக மிக கடுமையாக தவம் செய்தனர். முன்னேறிய நாகரிகத்தில் ஆர்வம் உடையோருக்கு தவங்களும் துறவும் உறுதிமிக்க விரதமாகும். நிரந்தசாம் என்னும் சொல்லுக்கு உணர்வின்றி என்பது பொருள். அளவுக்கு மீறியும் தேவையின்றியும் உண்பது ஆரியனின் தொழிலன்று. உண்கின்ற முறையானது கடுமையானவரை சில குறிப்பிட்ட உணவுகளையே கட்டுப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆரியர்கள் உண்ணும் பொழுது சில குறிப்பிட்ட உணவுகளையே உண்கின்றனர். இது தொடர்பாக பகவத்கீதையில் 9.26 பகவான் கூறுகிறார், பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனக. பக்தியுடனும் அன்புடனும் ஒருவன் எனக்கு பூவோ இலையோ கனியோ நீரோ அளிப்பான் என்றால் அதனை நான் ஏற்றுக்கொள்வேன். இவ்வாறு முன்னேறிய ஆரியர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. பகவான் தான் எதையும் எல்லாவற்றையும் உண்ணக்கூடியவராக இருந்த போதிலும் அவர் காய் கனி பால் போன்றவற்றை மட்டுமே உண்பதற்கு தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறார். இச்லோகம் இவ்வாறு ஆரியர்கள் என்று தம்மை சொல்லிக் கொள்வோர்களுக்கான குணநலன்களை விவரிக்கின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, நான் ஒண்ணு சொல்லிடுறேன் மாதாஜி. நான் இப்ப அங்க திருப்பதி போயிருந்தப்ப அங்க 3 விதமான பிரசாதம் ஒரு விஐபிகளுக்கு மட்டும் கொடுப்பாங்களா மாதாஜி. அந்த மாதிரி அந்த முதனா நைட்டு பூஜை முடிக்கிறப்ப ஒரு பெரிய ஒரு அடை தோசையாட்ட கொடுப்பாங்களா மாதாஜி. அதுக்கப்புறம் சுப்பிரபாதத்தப்ப வெத்தலையில வெண்ணெய் வச்சு கொடுப்பாங்களாம். அதுவும் அதுக்கு அடுத்த கால பூஜையில இந்த கொலுன்னு சொல்லி இந்த எள்ளு நெய் சர்க்கரை அப்புறம் இன்னும் சில பொருள்லாம் போட்டு அது ஒரு இதா கொடுப்பாங்க. அந்த பிரசாதம் எல்லாமே கொடுத்தாங்க மாதாஜி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது மாதாஜி. இந்த இதுல இருந்ததுனாலதான் எனக்கு இதெல்லாம் கிடைச்சதுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் மாதாஜி. எல்லாம் அனைத்து புகழ் பகவானுக்கே. மனுஹு ஸ்வயம்பூர் பகவான் பவश्च ये अन्यतपो ज्ञान विशुद्ध सत्वः आतृष्टपार अभिनन् महिम्नः सुवन्ति अदो स्वात्मसमहं गृहीमनः. प्रेमा माताजी वासी. மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிங்களா? மனு ஸ்வயம்பூர் பகவான் பவश्च ஏன்யோ தபஞான விசுத்த சத்வா அதுஷ்ட சத்வாக அதுஷ்டபார அபினன் மகிம்னக சுவந்தி அதோத்வம ஸ்மகரீணமக. மனு ஸ்வயம்பு பிரம்மதேவன், பகவான் மிகவும் சக்தியுடைய, பவ சிவபெருமான், ச மேலும், ஏ அடுத்தவர்கள், தவத்தினால், ஞானத்தினால், விசு தூய,
சத்வா அவரது தோற்றம், அதிர்ஷ்ட பாரா இறுதியினை காண முடியாதவர், அபி இருந்த போதிலும், யத் உமது, மகிம்ன பெருமைகளை, துவந்தி அவர்கள் பிரார்த்திக்கின்றனர், அதோ ஆகையினால், துவ இந்த, ஆத்ம சமம் சக்தியினை பொறுத்து, கிரீணம நாங்கள் வழிபாடுகளை செய்கிறோம். மொழிபெயர்ப்பு ஸ்ரீ பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். தூய வாழ்க்கையில் தம்மை நிலைநிறுத்திக் கொண்டு தவம் மற்றும் ஞானத்தின் வலிமையினால் முன்னேறியுள்ள யோகிகள், சித்தர்கள் போன்றவர்களும், மனு, பிரம்மதேவன், சிவபெருமான் போன்ற மகான்களும் கூட உமது சக்திகளும் பெருமைகளும் என்னவென்று தெரியாது. இருந்தும் அவர்கள் தங்கள் சக்திக்கேற்ப உம்மை வழிபடுகின்றனர். அதுபோல் இச்சான்றோர்களை விட மிக மிக இழிந்தவர்களான நாங்களும் எங்கள் சக்திக்கேற்ப எமது வழிபாடுகளை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். பொருளுரை. முழுமுதற் கடவுளின் ஞானத்துடன் ஒப்பிடும் பொழுது பிரம்மதேவன், சிவபெருமான், மனு மனித குலத்தின் தந்தை, தெய்வீக தொண்டினாலும் தம்மை ஆன்மீக நிலைக்கு உயர்த்தி கொண்ட மாமுனிவர்கள் போன்றவரின் ஞானம் குறையுடையதாகும். உலகில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். முழுமுதற் கடவுளிடம் உள்ள எதற்கும் அதிலும் குறிப்பாக அவரது ஞானத்திற்கு இணையாக இங்கு எவருமே இல்லை. இதனைத் தொடர்ந்து முழுமுதற் கடவுளை துதிக்கும் எவருடைய பிரார்த்தனையும் நிறைவுடையதாகாது. அளவில்லாதவரான பரமபுருஷ பகவானின் பெருமைகளை முற்றிலும் அளத்தல் சாத்தியமன்று. பகவான் எடுத்திருக்கும் அனந்தன் அல்லது சேஷன் என்ற அவதாரங்களினால் கூட அவரது மகிமைகளை எண்ண முடியாது. அனந்தனுக்கு ஆயிரக்கணக்கான முகங்களும் ஆயிரக்கணக்கான நாக்குகளும் இருந்த போதிலும் அவர் பல்லாண்டுகளாக பகவானின் பெருமைகளை கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆனாலும் அதற்கு அவரால் முடிவு காண முடியவில்லை. இவ்வாறு பரமபுருஷ பகவானின் பெருமைகளையும் சக்திகளையும் முற்றிலும் அளவிடுவது சாத்தியமன்று. இருந்தும் பக்தி தொண்டில் உள்ளவர்கள் பகவானுக்கு சில குறிப்பிட்ட முக்கியமான பிரார்த்தனைகளை அர்ப்பணிக்கின்றனர். எல்லோரும் சார்பு நிலையிலேயே இருக்கின்றனர். பகவானை போற்றி புகழ்வதில் யாருமே நிறைவுடையவராக இல்லை. பிரம்மதேவன், சிவபெருமான் தொடங்கி கீழிருக்கும் நாம் உட்பட அனைவரும் பரமபுருஷ பகவானின் பணியாளர்களே ஆவோம். நாம் அனைவரும் நமது சொந்தக்காரர்களுக்கு ஏற்ப சார்பு நிலையிலேயே இருக்கிறோம். இருந்தும் நம்மால் முடிந்த அவரை நாம் ஒவ்வொருவரும் நமது இதயத்திலும் ஆத்மாவிலும் பகவானின் பெருமைகளை பூர்த்தி புகழ்ந்து அவருக்கு நமது பிரார்த்தனைகளை அர்ப்பணிக்கிறோம். இதுவே நமது நிறைவாகும். வாழ்வின் இருண்ட பகுதியில் ஒருவன் இருந்த போதிலும் அவனது சக்திக்கேற்ப பகவானுக்கு பிரார்த்தனைகளை அர்ப்பணிப்பதற்கு அவனும் அனுமதிக்கப்படுகிறான். ஆகையினால் பகவான் பகவத்கீதையில் 9.32 கூறுகிறார், மாம் ஹி பார்த்த வியாபாஸ்திரிய ஏபியூஸ்யு பாபயோனய ஸ்ரீயோ வைஸ்யாஸ் ததா சூத்ராஸ் தேபியாந்தி பராம்கதிம். ஓ பிரதையின் மகனை, தாழ்ந்த பிரிவுகளான பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் கூட என்னை சரணடைவதன் மூலம் பரகதி அடைவர். பகவானின் தாமரை திருவடிகளை ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் ஏற்றுக்கொள்பவன் பகவானின் கருணையினாலும் அவரது தொண்டரின் கருணையினாலும் தூய்மை அடைகிறான். இதனை சுகதேவ கோஸ்வாமியும் உறுதி செய்கிறார். சுபாஸ்ரயஸ்ய சுதாஸ்யசு தஸ்மை பிரவீஷ்ணவே. ஒருவன் என்னதான் கீழ்பிறவியாக உடையவனாக இருந்த போதிலும் அவன் பகவானின் தொண்டனாக ஆன்மீக குருவின் முயற்சியினால் பகவானின் தாமரை திருவடியின் கீழ் கொண்டு வரப்படுகிறதென்றால் அவன் உடனே தூய்மை அடைகிறான். அவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்குரிய தகுதியும் பெறுகிறான்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. விஜயகுமார் மாதாஜி நாளைக்கு வாசி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி ஆல்சோ நாளைக்கு நீங்க 2 பேரும் வாசி. வயம் தூ சாக்ஷாத் பகவான் பவஷ்யः பவஷ்ய பிரியஸ்ய சக்யுः க்ஷணசங்கமேன சிகிஸ்யஸ்ய பவஷ்ய மிருத்யோர் விஷக்தமம் வயாத்ய கதிம் கதாஹ ஸ்மஹ. உமக்கு மிகவும் பிரியமானவரும் உமது நெருங்கிய நண்பராகவும் இருக்கும் சிவபெருமானுடன் ஒரு கண நேரம் தொடர்பு கொண்டதால் உம்மை காணும் பேறு பெற்றோம். வாழ்க்கை என்னும் தீராத நோயை கூட தீர்க்கும் தேர்ந்த மருத்துவர் நீர். எங்களது நல்வினை பயனால் உமது திருவடி தாமரைகளை சரண் புக எங்களால முடிந்தது. இந்த இடத்துல நிறைய கருத்துக்கள் நம்ம படிக்க வேண்டியிருக்கு. ஒன்று டிவோட்டி அசோசியேஷன் இல்லையா. இங்கே சிவபெருமான் அவர் ஒரு வைஷ்ணவர் இல்லையா. ஸோ யதா இந்த இடத்துல கொடு வைஷ்ணவானாம் யதா சம்பு இல்லையா. ஸோ இருக்கிறதுலையே மிக த கிரேட்டஸ்ட் வைஷ்ணவா யாருன்னாக்கா சிவபெருமான் தான். சதா சர்வகாலமும் மகாவிஷ்ணு, அதுவும் சங்கர்ஷ்ண ஸ்வரூபம் இல்லையா. அந்த 2ஆம் சங்கர்ஷ்ணனுடைய ஸ்வரூபத்தின் மீது சிவபெருமான் எப்பொழுதுமே தியானத்தில் ஆழ்ந்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட சிவபெருமானிடத்திலிருந்து தான் பிரச்சேதர்கள் ருத்ரகீதத்தை கேட்டு அதையே பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபட்டு பகவானுடைய தரிசனத்தை பெற்றார்கள். ஸோ இங்கே த குளோரிஃபிகேஷன் ஆஃப் த டிவோட்டி அசோசியேஷன் அதை பார்க்குறோம் இல்லையா. பக்தர்கள் கூட்டத்தோடு இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நாம படிக்கிறோம் இந்த இடத்துல. ஒரு கண நேரம் இல்லையா, அதாவது ஒரு க்ஷணம் அந்த பக்தர்கள் கூட்டத்தோடு இருந்தாலே நம்மளுடைய அதாவது நமக்கு இந்த பக்தி பாதையில மேன்மையான ஒரு நிலை ஏற்படும். அதை அவர்கள் அடைந்ததாக இந்த இடத்துல பகவானிடத்துல சொல்றாங்க. மேலும் வாழ்க்கை என்னும் தீராத நோய் அப்படின்னா இந்த பிரபஞ்ச வாழ்க்கை என்பது ஒரு நோய் தான். இட்ஸ் எ டிசீஸ். நாம இந்த இடத்துல பிறவி எடுத்திருக்கிறோம்னா ஒரு வியாதி தான் இல்லையா. மரணம் என்பது நமக்கு அது இந்த பிறப்பென்னும் வியாதியிலிருந்து நாம மோட்சத்தை பெறணும். அதுதான் உண்மையிலே மருந்து நமக்கு. அந்த மோட்சத்திற்கான மருந்து எது? பக்தி தொண்டு தான். இங்க மோட்சம் என்பது நிலை கொள்ளக்கூடியது, ஒருத்தருடைய அடையக்கூடிய நிலை. ஆனா அந்த மருந்து எதுனாக்கா மருந்தாக பயன்படுத்துவது இந்த இடத்துல பக்தி தொண்டு. ஓகே. ஸோ மேலும் நீர் எங்களது நல்விலை பயனால் அப்படின்னா அவங்க செய்த அந்த பக்தி தொண்டினால் அவர்கள் பகவானுடைய திருவடிகளை சேவிக்கக்கூடிய பிராப்தத்தை பெற்றதாக இந்த இடத்துல சொல்லும். ஹரிம் வினா ஸ்ருதிம் தரந்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளை சரணடையாது இல்லையா. பிறப்பு இறப்பு பிணி மூப்பு போன்றவற்றை மீண்டும் மீண்டும் அளிக்கும் மாயையின் பிடியிலிருந்து ஒருவனால் விடுதலை பெற முடியும். நம்ம எல்லாருக்குமே 4 குறைபாடுகள் உண்டு இல்லையா. குறைபாடுகள் என்றதை விட சங்கடங்கள் என்று சொல்லலாம், துக்கங்கள் இல்லையா. பிறப்பு என்பது ஒரு துக்கம் தான் இந்த இடத்துல. அதனால்தான் பிறக்கும் போது கூட நம்ம என்ன பண்றோம், அழுதுனேதான் பிறக்கிறோம் இல்லையா. அவ்வளவு பெரிய துக்கம் தான் இந்த இடத்துல. பிறந்த பிறகு நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு க்ஷணமுமே நம்ம எப்பயுமே துக்கத்தை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு சொல்லப்படுறோம் இல்லையா. பிறந்த பிறகு நாம வளர்ந்து இல்லையா, வயோதிகம், அதோட வியாதி, அதுக்கப்புறம் மரணம், இது எல்லாமே நமக்கு சங்கடங்கள் தான். இட்ஸ் ஆர் ஆல் த டிசீசஸ், நமக்கு வியாதிகள் ஆக்சுவலி. ஸோ மாயன் பிடியிலிருந்து ஒருவனால் விடுதலை பெற முடியாது. பிரச்சேதர்கள் சிவபெருமான் கருணையாலே முழுமுதற் கடவுளை சரணடைந்தனர். ஸோ ஒரு வைஷ்ணவா நமக்கு கருணை புரிஞ்சா மட்டும்தான் நம்மளால இந்த பக்தியில முன்னேற முடியும். ஸோ அதனால்தான் ஆன வரைக்கும் எந்த வைஷ்ணவாவோடையுமே நாம அபராதத்துல ஈடுபடக்கூடாது. ஆன வரைக்கும் அவங்க கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஸோ அவங்க மனசு நல்லபடியா இருந்தாலே நாம நம்ம மீது ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்து நமக்காக ஓகே இவ்வளோ இவங்க பக்தி பண்றாங்க இல்லையா, இவங்க மேல்மேலும் பக்தியில வரட்டும்ன்ற ஒரே ஒரு வாழ்த்து அவங்க கொடுத்தாலே தட் இட் செல்ஃப் இஸ் கிரேட் ஆக்சுவலி. ஓகே. ஸோ அதனால பிரச்சேதர்கள் சிவபெருமான் கருணையாலே, சிவபெருமான் எப்பவுமே பகவான் மீது தியானித்து கொண்டிருப்பவர் இல்லையா. வைஷ்ணவானாம் யதா சம்பு இல்லையா, பரம பக்தன் அவர் ஆக்சுவலி. சிவபெருமானை மிகச்சிறந்த வைஷ்ணவர் ஆவார். ஸ்ரீல பிரபுபாதர் இங்க நமக்கு நேர்க்கும் இஸ் த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் வைஷ்ணவாஸ். எல்லா வைஷ்ணவர்கள் காட்டிலுமே அவர்
மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பக்தர். அவரது உண்மையான பக்தர்கள் அவரது அறிவுரையினை பின்பற்றி பகவான் விஷ்ணுவின் தாமரை திருவடிகளை சரணடைகின்றனர். இப்ப நாம ஒருத்தரை ஃபாலோ பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், யதார்த்தமா சொல்றேன். இப்போ வந்து நான் வந்து மல்லிகா மாதாஜி ஃபாலோ பண்றேன்னு வச்சுக்கோ. மல்லிகா மாதாஜி என்னெல்லாம் பண்றாங்களோ அதெல்லாம் நான் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேனா பண்ண மாட்டேனா? பௌதிக தளத்திலே கண்டிப்பா பண்ணுவேன் இல்லையா? அதே போலதான் நாம ஒரு குருவை ஃபாலோ பண்றோம், இல்ல நம்ம ஒருத்தரை ஃபாலோ பண்றோம், அவங்க என்ன பிராக்டிஸ் பண்றாங்களோ அதை நம்ம பண்ணணும். நல்லது பண்ணாலும் அதே தான் பிராக்டிஸ் பண்ணுவோம், கெட்டது பண்ணாலும் அதை தான் நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம் இல்லையா? இப்ப கர்ணன் வந்து தன்னை முழுவதுமாக சமர்ப்பித்தான் யாரிடத்துல? துரியோதனத்துல இல்லையா? அதனால்தான் அவன் தவறுகள் இழைத்தான். இறுதியில வந்து துரியோதனன் மாதிரி அவனுக்கும் மரணம் இல்லையா? மரணம் வந்து பரிசளிக்கப்பட்டது இல்லையா? ஏன்னா வில்வித்தையில அவனும் வந்து அர்ஜுனனும் சமமானவர்கள். உண்மையிலே ஒரு நார்மலான ஒரு போட்டி என்று ஏற்பட்டிருந்தா அர்ஜுனன் அதுல வந்து வெற்றி பெற்றிருப்பாரா என்றது மிகப்பெரிய கேள்விக்குறி என்று சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அவனிடத்துல என்ன இருந்தது? அகம்பாவம் இருந்தது இல்லையா? யாரை போல? துரியோதனனை போல இல்லையா? அவன் தர்மத்தின் மீது தர்மத்தை பரிபாலிக்கின்றான் என்ற அகம்பாவம் இருந்தது. இந்த தர்மத்தை பரிபாலிக்கக்கூடிய அந்த அகம்பாவம் நமக்கு கண்டிப்பா இருக்கக்கூடாது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அதாவது அஸ்திவாரம் என்று எண்ண வேண்டும். தர்மத்தை பரிபாலிக்க வேண்டியது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஸ்வதர்மம். அதை நம்ம மட்டும் அடுத்தவங்க எல்லாம் பேணி காக்காம நாம மட்டும் பேணி காக்கிறதால நாம என்ன நினைக்கிறோம்? we are a great people நினைக்கிறோம் இல்லையா? அந்த இது வந்து மிக மிக தவறானது. ஸோ பக்தனானவன் அவனிடத்துல பணிவும் அடக்கம் கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, எந்நிலையாயினும் தன்னிலையை மாற்றிக்காமல் இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டியை வந்து வச்சுக்கணும். இதுக்கு உதாரணம் வந்து பீஷ்மரை சொல்லலாம் இல்லையா? பீஷ்மர் எப்பவுமே தன்னுடைய குவாலிட்டிஸ் மேன்மையானதுன்னு எங்கேயுமே காட்டிக்கிறது கிடையாது இல்லையா? ஆனா அதே துரோணாச்சாரியார் வந்து அவர் கற்ற வித்தையினுடைய மகிமை தான் அனைத்தும் கற்றவர் இல்லையா? அந்த இது உண்டு அவருக்கு, துரோணாச்சாரியாருக்கு உண்டு. ஆனா பீஷ்மருக்கு எப்பவுமே அவர் வந்து தன்னுடைய குருவையே மிஞ்சினவர். நீ யாருடைய குரு? பீஷ்மருடைய குரு யார்? பரசுராமர் இல்லையா? பரசுராமர் கிட்ட இருந்து தான் அவர் கத்துண்டார் எல்லாமே வித்தைகள். கடைசியில அம்பைக்காக வந்து பரசுராமர் வந்து போரிடும்போது பீஷ்மர் இடத்துல பீஷ்மர் கடைசியில வெற்றி பெறக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு போனார். அப்புறமா தான் பரசுராமர் ரொம்ப கோபக்காரர் இல்லையா? அவர் வந்து கேட்கிறார். ஸோ அப்போ சிவபெருமானுடைய வரத்தால அம்பை மீண்டும் தோன்றி ஸோ அவளாலதான் வந்து பீஷ்மர் மரணம் எய்துவார் என்றதுக்குமே பீஷ்மர் ஒத்துக்கிறார். ஸோ அதை நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பீஷ்மர் இடத்துல அகம்பாவம் இல்லை, விதரிடத்திலும் அகம்பாவம் கிடையாது. தேர் ஆல் கிரேட் டிவோட்டீஸ். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். குந்தி தேவி இடத்துல வந்து அகம்பாவம் கிடையாது. நம்ம இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோலே பார்த்தீங்கன்னா இந்த 3 பக்தர்களை பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா? குந்தி தேவியினுடைய இது வந்து 8வது அத்தியாயத்துல படிக்கிறோம். 9வது அத்தியாயத்துல வந்து பீஷ்மரை பத்தி படிப்போம் இல்லையா? அப்புறம் பின்னாடி வர இதுல வந்து பாத்தீங்கன்னா விதுரர் வந்து 13வது அத்தியாயமா அந்த இடத்துல வரும். ஸோ 13, 12 அத்தியாயத்துல வரும் ஃபர்ஸ்ட் கேண்டோல. உயர்வான குவாலிட்டிஸ் பக்தர்கள் என்றால் அப்படி இருக்கணும் இல்லையா? அந்த அகம்பாவமற்ற தன்மை இருக்கணும். ஆனா அந்த அகம்பாவம் எங்கு கொள்கிறதோ அந்த இடத்துல அவங்களுடைய பக்தி எவ்வளவு மேன்மையா போனாலும் அது மகத்துவம் என்பது தர்றது கிடையாது இல்லையா? உலகத்து செல்வங்களில் பின்னால் அலைந்து கொண்டிருக்கும் சிவபெருமானின் பக்தர்கள் எனப்படுவோர் சிவபெருமானால் ஏமாற்றப்படுகின்றனர். ஒரு வைஷ்ணவா என்ன பண்ணுவார்? வழி நடத்துதல்ல எது அவனுக்கு உண்மையிலே தேவையோ அதை தான் கொடுப்பார் இல்லையா? நாம் எல்லாருமே எனக்கு நல்ல கணவன் வேண்டும் இல்லையா, மற்றும் பிள்ளைகள் வேண்டும், அடுத்து வந்து நிறைய செல்வத்தை சேர்க்கணும், இதெல்லாம் வந்து என்னுடைய ஒன் ஆஃப் த அதாவது முந்தைய பழைய வீட்டுக்கிட்ட இருந்த ஒரு ஃப்ரெண்டு அவங்க ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு. எனக்கு எந்த சங்கடம் வந்தாலும் நான் முதல்ல போய் சிவபெருமானை பிரார்த்திச்சிருவேன், அதனால என்ன வேண்டுதலோ அதெல்லாம் கொடுத்துருவாரு. இதெல்லாமே ரியலைஸ்டு பீப்புள் தான். ஆனா அவங்க கேட்கறது எல்லாமே பௌதிகம் இல்லையா? தட் இஸ் த ராங் திங்ஸ் அந்த மகாஜி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு எது வேணுமோ அதெல்லாம் அதாவது சிவபெருமான்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க, சிவபெருமானும் கொடுத்துட்டே இருக்கார். ஆனா அதுல பின்னாடி அவங்க வந்து ஏமாற்றப்படுவார்கள் என்பது இந்த சென்டென்ஸ்ல இருந்து நம்ம தெரியணும். ஏன்னா சிவனையே வந்து அதாவது ஹீ பீங் கிரேட்டஸ்ட் வைஷ்ணவாவா நினைச்சு நம்ம வந்து அதாவது அவரை வணங்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு வைஷ்ணவ குவாலிட்டிஸை வந்து நம்ம அபிவிருத்தி செய்யறதுக்கான பிரார்த்தனைகள் மட்டும் தான் வைக்கணும்.
அதை வைத்தால் கண்டிப்பா சிவபெருமான் கொடுப்பார். அதை விடுத்துட்டு நம்ம பௌதீகத்தை கேட்க ஆரம்பிச்சோம்னா we are wrongly praying. அது நம்மளை மேலும் மேலும் என்ன பண்ணும், பந்தப்படுத்தும். அந்த பந்தப்படுத்தக்கூடிய ஒரு செயலை வந்து எந்த வைஷ்ணவமும் பிரெஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ தன்னை இடத்துல வந்து தஞ்சம் அடைந்த ஒருத்தரை வந்து கண்டிப்பா அவர்கள் வந்து விடுதலைக்கான மார்க்கம் எதுவோ அதுதான் காட்டுவாங்க. ஸோ கடைசி வரைக்குமே சிவபெருமானை வணங்கினாலும் சில பேர் வணங்குறாங்க இல்லையா, அவருமே அவர்களுக்கு மோட்சத்துக்கான மார்க்கத்தை காட்டுகிறார். அவ்வளவுதான். ஸோ அவர் வந்து தன்னையே வணங்கணும்னு அவர் எதிர்பார்க்கறது இல்லை. ஆனா நாம தான் அவரை வணங்கி வரங்களை எல்லாம் பெறுகின்றோம். அது பௌதீக வரங்களாக 99% அமைந்து விடுகிறது இல்லையா. ஸோ அதுவுமே வந்து கட்டுண்ட நிலையை நம்மளை இன்னும் ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறது. இதை நாம தெரிஞ்சுக்கணும். உண்மையில் சிவன் அவர்களை ஏமாற்றவில்லை, ஏமாற்றப்படுகின்றனர் என்று நினைக்கிறாங்க. சிவபெருமான் வந்து கேட்டதை கொடுத்துடுறார். ஆனா உணரக்கூடிய அந்த பக்குவத்தையுமே கொடுக்குறார். ஓகே, இது எப்படின்னாக்கா நம்ம சாமானியமா நம்ம எந்த கடவுளை வணங்குறதுன்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்திருப்போம் இல்லையா. தேவ வழிபாடு முடிஞ்ச பிறகுதான் நமக்கு பகவான் வழிபாடே. இது வாழ்க்கையில நான் அனுபவித்ததை நான் இந்த இடத்துல சொல்றேன். எந்த கடவுளை வணங்கணுன்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது எனக்கு ஒரு காலகட்டங்கள் எல்லாமே. ஸோ ஆனா அந்த லைஃப் என்பது இல்லாம இருந்தது. எந்த கோயிலுக்கு போனாலுமே பெருசா லைஃப் இருக்காது. ஓகே, ஸோ எல்லாருமே வணங்குவாங்க விழுந்து விழுந்து. ஆனா எனக்கு ஏன் லைஃப் இருக்காதுன்றது எனக்கும் தெரியல. ஸோ அதாவது விரக்தியான நிலை அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ எனக்கு அது தெரியல. ஸோ விரக்தி இருந்தது. ஸோ விரக்தி என்பது சாமானியமாக வரக்கூடிய ஒன்று தான். ஹேட்ரட்னஸ் அப்படின்னா எதுவுமே எல்லாத்துலேயுமே ஒரு சேச்சுரேஷன் போரும் இல்லையா. ஒரு காலகட்டத்தில் காசே இல்லாத சம்பாதிக்கணுன்றதுக்காக விழுந்து விழுந்து காசு சம்பாதிச்சு இல்லையா. அதன் மீது காசு வந்த பிறகு போர்மை அப்படிங்கிற ஒரு மனசையுமே பகவான் கொடுக்குறாரு. இது நாம நினைக்கிறதுல எந்த கிரேட்னஸுமே நமக்கு சேர்ந்தது கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, வாட் எவர் வி ஆர் ஆக்டிங் ஹியர், நம்மளுடைய செயல்படும் தன்மை எல்லாமே வந்து இறைவனுடைய அருளால கிடைக்கப்பெறது. அதை முதல்ல நம்ம மனசுல வச்சுக்கணும். வி ஆர் நாட் டூயிங் எனி கிரேட் திங்ஸ் ஹியர். அந்த ஒரு பக்குவத்தை நாம கண்டிப்பா அவரை வச்சுக்கணும். அப்பதான் நம்முடைய இயல்புகள் அனைத்துமே வந்து பக்குவம் அடையும். இல்லைன்னா அகம்பாவத்தை தான் அது வந்து வெளிப்படுத்தும். வெறுமுறை நாம அகம்பாவத்தை வெளிப்படுத்தணும்னா நம்முடைய தெய்வீக இயல்புகள் அனைத்துமே வந்து கீழான நிலைக்கு தள்ளப்பட்டு விடும். ஸோ அதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ யாரோ ஒருத்தர் வந்து இந்த தெய்வீக நிலைகள் எல்லாமே வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களுடைய சுபாவம் நடத்தை இதெல்லாமே வந்து பக்குவம் அடையும். அப்போ அந்த தெய்வீக நிலையில அவங்க வந்து ஸ்திரத்தன்மையோடு அமர்ந்து விடுவார்கள். அதை விடுத்துட்டு அவங்க அகம்பாவத்தோடு அதை செய்தார்கள் என்றால் மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறக்கக்கூடிய அந்த ஒரு சூழலுக்கு அவர்கள் 100% தள்ளப்படுவார்கள். ஓகே, ஆனால் அவரது பக்தர்கள் தான் ஏமாற்றப்பட வேண்டும் என்று விரும்புகின்றனர். இது எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா அவங்களுடைய ஆசைகள் அனைத்துமே பௌதீகத்துல இருக்கிறதுனால மிக எளிதில வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சிவபெருமான். தட் இஸ் பிகாஸ் ஆஃப் கம்பேஷன் இல்லையா, கருணையால. நம்ம முன்னாடி ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது செய்திடணும்னு நினைக்கிறது வந்து கருணை உள்ளம். அது பக்தர்களுக்கு உரித்தான ஒரு குவாலிட்டி. அதனால சிவபெருமான் தன்னிடம் யார் பிரார்த்தித்தாலும் அவர்களுக்கு அருள் பாலித்து விடுகிறார். அதனாலதான் நம்ம சிவபெருமானை சேவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா பகவானை சேவிக்கக்கூடிய பக்தி பண்ணக்கூடிய, அதாவது கேவல பக்தி பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து அவர்கிட்ட வரமா பெற்றுக்கணும். பிரார்த்தனை செய்யும் பொழுது அதுதான் நம்ம செய்யணும். அதை விடுத்துட்டு நம்ம பௌதிக ஆசைகள் எல்லாம் செய்யக்கூடாது. ஓகே, ஸோ வேற நோ அதர் சாய்ஸ், வி ஹவ் கான் டு எ டெம்பிள் இல்லையா. அப்போ அங்கே எல்லா விக்கிரகங்களுமே நம்ம வழிபட வேண்டியதா இருக்கும் இல்லையா. சில இடத்துல வெறுமனே பெருமாள் மட்டும் தான் இருப்பார் இல்லையா. ஆனால் சில கோயில்கள் எல்லாமே வந்து தேவையற்ற நிலையில கூட எல்லாமே பிற தேவர்களையுமே வச்சிருப்பாங்க. அதனால அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, திஸ் இஸ் வெரி வெரி ராங் ஆட்டிடியூட். ஸோ நம்ம ஒரு காம்பினேஷன்ல போயிட்டோம்னா நம்ம கண்டிப்பா எல்லா தேவர்களுக்குமே ரெஸ்பெக்ட்ன்றது கொடுக்கணும். அவங்க இடத்துமே நம்ம இறைவனை சேவிக்கக்கூடிய மார்க்கத்தை வந்து நமக்கு அருள் பாலிக்கும்படி நம்ம பிரார்த்திக்கணும். அப்ப இன்னும் நமக்கு சுலபமா பக்குவம் என்பது அடையும். ஓகே, இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் தான் நம்ம எடுத்துட்டு போகணுமே ஒழிய பௌதிக லாபம் வந்து செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் எந்த தேவதைகிட்டையுமே நம்ம பண்ணக்கூடாது. இதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறு. அதனால்தான் நம்ம தேவ வழிபாடு அதை கேட்டு கேட்டுதான் நமக்கு கான்பிடன்ஸ் வர்றதே இல்லையா. பெருமாள்கிட்ட போய் நம்ம வந்து கேட்ட உடனே அவர் எல்லாமே கொடுக்க மாட்டார். ஏன்னா நம்ம எல்லாம் சுயநலம் கொண்டு இருக்கோம் இல்லையா. கேட்ட உடனே பகவான் கொடுக்க மாட்டார். இவில் நமக்கு எது நல்லதோ அதை மட்டும் தான் கொடுப்பார், அலசி ஆராய்ந்து இல்லையா. ஸோ அந்த ஒரு நிலை. ஆனா அது வரைக்கும் நமக்கு பேஷன்ஸே கிடையாது.
ஸோ அந்த பேஷன்ஸ் இல்லாதனால நம்ம என்ன பண்றோம், நம்ம எதெல்லாம் பண்ணா வேலை நடந்துருமா அப்படின்றது எல்லாமே நம்ம பார்க்கணும். உண்மையான பக்தி கொண்டு பகவானை சேவித்தால் நல் மார்க்கம் வந்து பகவான் வந்து கொடுப்பார். மார்க்கத்தை வேண்டி பிரார்த்தித்தார். இதை எப்படி செய்யறதுன்னு தெரியாம தத்தளிச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு நல் மார்க்கத்தை காட்டுங்கோ, இதனுடைய பலனெல்லாம் உங்கள் பாதங்களில் நினைச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சா பகவான் அந்த பக்தருக்கு வந்து கண்டிப்பாக நல்வழி காட்டுறார். காட்டாம ஒண்ணும் கிடையாது. ஆனா அதே நம்ம சுயபுலன் திருப்திக்காக செய்யக்கூடிய எல்லாமே வந்து அது வந்து ஏற்புடையதாக இருக்காது. பகவான் அதற்கான அருள் பாலிக்கிறதுமே மிக மிக குறைவு. ஏன்னா அது நம்மளை மீண்டும் மீண்டும் ஒரு பந்தப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளிடும். பகவான் நம்மளை வந்து மேலும் இந்த இடத்துல பந்தப்பட்டுட்டு அலையணும்ன்றத வந்து அவர் விருப்பம் கொள்வது கிடையாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய திருநாட்டை வந்து சேரணும்னு எதிர்பார்க்கிறார் இல்லையா? அதனால நமக்கு கேட்டது எல்லாமே பௌதிகத்துல வந்து கிடைக்க பெறாது. எது நம்மளை வந்து விடுதலை அளிக்கக்கூடிய இதுவா இருக்கோ அது மட்டும் நமக்கு கிடைக்க பெறும். அப்ப நம்ம வேண்டக்கூடிய ப்ரொசீஜருமே நம்ம வந்து கரெக்டா வேண்டணும் இல்லையா? அதாவது பகவானை தொன்றுக்கு உபயோகமா இருக்கக்கூடிய முறையில நான் இந்த செயல்களை எடுத்து செல்லணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளை வைத்து செய்யணும். அப்ப பகவான் அங்கேயே இருந்து நமக்கு சைத்த குருவா இருந்து நமக்கு எல்லாம் வழி நடத்தி கொடுப்போம். இதை நாம அந்த செயலினுடைய நிறைவு பகுதியை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த அந்த செயலை எடுத்து செய்யும் பொழுது எல்லாமே பாசிட்டிவா நடந்துட்டு இருக்கனாலே அது வந்து இறைவனுடைய அனுகிரகம் அப்படிங்கறது வந்து நமக்கு அதாவது இந்த இடத்துல மிக எளிதில் மகிழ்ச்சி அடையும் சிவபெருமான் இப்பக்தர்களுக்கு எல்லா வகையான வரங்களை அளித்து விடுகிறார். ஆனா அந்த வரத்தை வச்சே அவங்க வந்து அழிய வேண்டியது இல்லையா? ராவணன் வந்து வரங்களை கொடுத்தார், ஆனால் இறுதியில வந்து ராமபிரானால் வந்து வதை தெரியப்பட்டார் இல்லையா? அதனால எல்லாத்தையுமே கொடுத்த அவர் அவனுக்கு வந்து இம்மார்டல் இது வந்து அவரால் யாராலுமே இம்மார்டல் கொடுக்க முடியாது இல்லையா? அப்படி ஒரு நாள் அவன் அழிய வேண்டியது என்பதை வந்து அதாவது சிவபெருமானுக்கு தெரியும். அதனால எந்த வரத்தை கொடுக்க முடியுமோ அதை மட்டும் தான் கொடுத்தார். ஓகே. மேலும் தனது அதிகாரத்தினால் வீண் பெருமையும் ஆணவமும் கொண்டிருந்தான். யாரு? ராவணன். எங்கெல்லாம் அகங்காரம் இருக்கோ அங்கெல்லாம் வீழ்ச்சி தான். அகங்காரத்தை நாம் என்னைக்குமே விட்டு ஒழிக்கணும். அது எப்பவுமே நம்மளை வந்து நன்மையான பாதைக்கு இட்டு செல்லாது. ஓகே, ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி நாம் ராமச்சந்திர மூர்த்தியின் மனைவியையே சிறையெடுத்தான். யாரு? ஆணவத்தினால்தான். எனவே அவன் அழிக்கப்பட்டான். சிவபெருமானிடமிருந்து வரங்களை பெறுவது ஒன்றும் கடினம் அல்ல, ஃப்ரீயா கொடுத்துருவார். உண்மையில் இவையெல்லாம் வரங்கள் அல்ல, பிரச்சேதர்கள் சிவபெருமான் பெற்றதுதான் வரமே. ஏன்னா பகவானுடைய புகழ் ஆரங்களை வந்து அவர் வந்து ருத்ரகீதத்தின் மூலியமாக அவர் எடுத்துரைத்தார் இல்லையா? அதனால அவர்கள் வந்து பகவானுடைய திருவடிகளை சேவிக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை பெற்றார்கள். அதுதான் உண்மையான வரம். ஒரு மனிதனாகப்பட்டவன் இறைவனுடைய தரிசனத்தை பெறுவதற்காக சிவபெருமானிடத்துல வேண்டலாம். ஸோ சீக்கிரமாவே நமக்கு அந்த பிராப்தி என்பது கிடைக்கும். ஓகே. ஸோ இறைவனுடைய தரிசனத்துக்கு பெறுவதற்கு நம்ம பிருந்தாவனம் போகும்போது கோபேஸ்வர மகாதேவ் போயிருந்தோம் இல்லை? ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? யாரெல்லாம் வந்தீங்களோ செகண்ட் டைம் பிருந்தாவன் அவங்க கண்டிப்பா கோபேஸ்வர் மகாதேவ் போய் வந்திருக்கோம். ஓகே. முதல்ல நாம வந்து கோபேஸ்வர் மகாதேவுக்கு தான் போயிட்டு சேவிச்சுக்கணும் அப்படின்றது வந்து ஐதீகம். அவரிடத்துல நம்ம வந்து ஒரு பக்தரிடத்துல நம்ம போய் பிரார்த்திக்கும் பொழுது பகவானுடைய அதாவது பகவானை சேவிக்கக்கூடிய மார்க்கம் வந்து சுலபமா வந்து எல்லாமே முடியும். ஆனா அந்த காலகட்டத்துல கோபியர்கள் என்ன வேண்டாங்க? கிருஷ்ணரை போல கணவன் வேண்டும் இல்லையா? கிருஷ்ணரையே கணவனாக வேண்டும் அப்படிங்கிற அந்த வரத்தை வந்து பெறுவதற்காக கோபேஸ்வர மகாதேவி வந்து பிரார்த்திச்சதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒருவனுடைய குறிக்கோள் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்காக இருக்கும் பொழுது அவன் தேவர்களை வழிபடுத்தி குற்றம் ஏதும் ஒன்றும் இல்லை. அதாவது குறிக்கோள் வந்து இறைவனுடைய திருவடிகளை அடையணுன்ற போது தேவர்களை வழிபடுறதுல எந்த தவறும் இல்லை என்று இந்த இடத்துல ஏன் சொல்லப்படுகின்றது என்றால், பொதுவாக மக்கள் பௌதிக நன்மைக்காக தேவர்கள் வழிபடுகிறார்கள். ஆனால் அவனுடைய இலக்கே வந்து இறைவனுடைய திருவடிகளான பிறகு பௌதிக லாபம் எதுவும் இல்லாதப்போ அந்த தேவர்களுக்கு வழங்கக்கூடிய மரியாதைகளை அந்த பக்தன் வந்து வழங்குவது மிக மிக முக்கியமானது. இதையே பகவத்கீதை 7.39 காமைஸ்தர் இல்லையா? அந்தர் ஹிருதய ஞானக பிரபத்யத்யே அந்நிய தேவதா தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரகிருத்தியா நியதக ஸ்வயா. அதாவது மண்ணுலக இச்சைகளிலிருந்து கவரப்பட்டோர் தேவர்களை சரணடைந்து தங்கள் இயற்கைக்கேற்ப ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றி இல்லையா நாமளே அமைக்கிறது இதெல்லாமே
இதெல்லாம் வந்து சாஸ்திர விதிகள் பிரகாரம் கிடையாது இல்லையா. ஏதோ ஒரு தேவதையை ஒரு கல்லை வச்சு ஒரு பட்டையை தீட்டி நம்ம என்ன பண்றோம், அதுக்கு புஷ்பத்தை சாத்தி விளக்கு ஏற்றி அதுக்கு ஒரு படையல் போட்டுறோம் இல்லையா, ஒரு மரத்துக்கு கீழே பண்றாங்க. இன்னைக்கு கூட நீங்க ஊர் பக்கம் போனீங்கன்னா வில்லேஜ் ஸ்டைல்லாம் இதெல்லாம் உண்டு. ஓகே, ஸோ அந்த நியமங்கள் எல்லாமே நம்ம ஏற்படுத்தினது தான். ஸோ தோஸ் ஆர் ஆல் நாட் த நியமாஸ் ஃப்ரம் த சாஸ்திரா இல்லையா. சாஸ்திரங்கள் விதி பிரகாரம் கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்ச விக்கிரக வழிபாடு தான். இந்த வழிபாடு எல்லாமே கிடையாது இல்லையா. ஸோ அது எல்லாமே வந்து மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட விதிமுறைகள், ஒழுங்குமுறை விதிகள், தங்களுக்கு இயற்கைக்கேற்ப நான் என்னால் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே நான் என்ன பண்ணுவேன், பரிபாலித்து அதையே என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போவேன் இல்லையா. ஸோ அதுதான் மிக தவறு. நித்தியமான ஒன்றை, அதாவது பகவானை தரிசிக்கக்கூடிய அந்த ஒரு இதை வந்து தான் நாம எடுத்துரைக்கணும். ஸோ அது ஒன்று பிடிச்சிருந்தாலே மிச்சம் எல்லாமே அவங்களால வந்து மேனேஜ் பண்ண முடியும். அந்த ஒன்று பிடிச்சிக்கலன்னா எல்லாமே மேனேஜ் பண்றது மிக மிக சிரமமாகும். இது தொடர்பாக சாஸ்திரங்களில் சில இடங்களில் சிவபெருமான் முழுமுதற் கடவுளிலிருந்து வேறானவர் அல்ல என்று குறிப்பிடுவதை குறித்து கொள்ள வேண்டும். இதன் பொருள் என்னன்னா, சிவபெருமானும் பகவான் விஷ்ணுவும் கருத்து வேறுபாடின்றி, தெர் இஸ் நோ, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒத்த கருத்து இல்லையா. ஏன்னா இங்க ஒத்த கருத்து என்பது பகவான் வந்து எதையும் எதிர்பார்க்கறதில்லை, சிவபெருமானும் தன்னுடைய பக்தர்கள் இடத்துல எதுவுமே எதிர்பார்க்கறது கிடையாது இல்லையா. மேலும் பகவானுடைய பக்தி தொண்டு பண்றது தான் வந்து மேன்மையான குறிக்கோளாக வச்சிருக்காரு சிவபெருமான். அதையே தன்னுடைய சீடர்களுக்குமே வந்து வலியுறுத்தினா அவ்வாறே அவர்கள் வந்து நற்கதி அடைவதற்கான மார்க்கத்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஸோ அந்த விஷயத்துல பார்க்கும்பொழுது கருத்து வேறுபாடின்றி என்று சொல்லும் பொழுது அதுலதான் அந்த பண்புல வந்து சிவபெருமானும் கிருஷ்ணரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்றதை வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. உண்மை யாதெனில் ஏகலே ஈஸ்வர கிருஷ்ண ஆர சப பிருத்தையா, அதாவது ஒரே எஜமானர் கிருஷ்ணரே ஆவார். ஏகலே ஈஸ்வர என்றால் கட்டுப்படுத்துவார், கிருஷ்ண ஆர சப பிருத்தையா மற்றவர்கள் எல்லாம் அவரது பக்தர்கள் மற்றும் தொண்டர்கள் ஆவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது எங்க சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதிலீலையில வந்து ஆதிலீலை அந்தியலீலை அந்தியா இல்ல ஆதிலீலை தான், ஆதி, அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஆதி வரணும். ஓகே, 5.142 ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரங்களில் எந்த இடத்திலும் சிவபெருமான் பகவான் விஷ்ணுக்கு இணையானவர் என்று எந்த இடத்துலயுமே சொல்லவில்லை. ஓகே, மேலும் வந்து இதெல்லாம் பின்னாடி வந்த பக்தர்கள் கூட்டம் வந்து கிளப்பி விட்டது. ஓகே, ஸோ சிவபெருமானின் பக்தர்களால் கிளப்பிவிடப்பட்டவையாகும். வைஷ்ணவ தத்திரத்தில் இது கடுமையாக கண்டிக்கப்படுகிறது. நம்ம செகண்ட் அஃபென்ஸ் ஆஃப் பத்ம புராணம் கூட அதுதான் இல்லையா. கன்சிடரிங் த தேவதாஸ் ஓகே ஆன் த சேம் லெவல் ஆர் இண்டிபெண்ட் ஆஃப் த சுப்ரீம், அவர்களும் சுதந்திரமானவர்கள் என்று நினைக்கிறது. மேலும் வந்து பகவானோட சம்பந்தப்படுத்தி பேசுறது. ஸோ இரண்டுமே வந்து குற்றங்கள் ஆகும். இதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். மேலும் வைஷ்ணவ தத்திரத்தில் இது கடுமையாக கண்டிக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கு. எஸ்து நாராயணம் தேவம் இல்லையா, அதாவது பகவான் விஷ்ணுவும் சிவபெருமானும் பிரம்மதேவனும் எஜமானன் பணியாள் என்ற ரீதியில் நெருங்கிய தொடர்புடையவர்கள். அதாவது பகவானுக்கு எப்பொழுதுமே இவர்கள் இருவருமே தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். அதாவது பிரம்மரும் சிவபெருமான். சிவ பிரிஞ்சி நூதம், சிவபெருமானாலும் பிரம்மதேவனாலும் வணங்கப்பட்டு மரியாதை செய்யப்படுபவர் பகவான் விஷ்ணு ஆவார். சங்கர்ஷ்ண ரூபத்துல எப்பொழுதுமே தியானத்தில் இருக்கிறார் சிவபெருமான். இவர்கள் அனைவரும் சமமானவர்கள் என்று கருத்துவது பெரும் குற்றமாகும். இதெல்லாம் அபராதம். ஒருவருடைய பொசிஷன், ஒரு கம்பெனியுடைய ஓனரும் கம்பெனியில வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயும் சமமானவர் என்று நினைத்தால் அது யாருடைய குற்றம்? நினைக்கக்கூடிய நம்முடைய குற்றம். இது கம்பெனி ஓனருடைய குற்றம் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸுடைய குற்றமும் கிடையாது. அதனால இந்த குற்றங்களுக்கெல்லாம் காரணம் யாரு? நாம தான், நம்முடைய உணர்தல் தான். இவர்கள் அனைவரும் சமம் என்று சொல்வது பகவான் விஷ்ணு முழுமுதற் கடவுள், மற்றவர் அனைவரும் அவரது தொண்டர்கள் என்று உணர்வில் தான். என்யஹ ஸ்வதீதம் குர்வஹ பிரசாதீத விப்ராஸ்த விருதாஸ்தத் ஆனுவிருத்தயா ஆர்யானதாஹ சுஹ்ருதோ பிரதாதஸ்ய சர்வாணி பூதானி
அனசூயைவ என்னா சுதப்தம் தப ஏததீஷ நிரந்தசாம் காலம் அதப்திரம் அப்சுஹு சர்வம் தத் ஏதத் புருஷஸ்ய பூம்னோ பிரணீமஹே தே பரிதோஷனாய. மேலும் வந்து பிரச்சேதர்கள் தொடர்கிறார்கள். நாங்கள் வேதங்களை கற்றிருப்பதோடு ஆன்மீக குருவினை ஏற்ற அந்தணர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைந்துள்ள சிறந்த மகான்களுக்கும் அதாவது அவங்களுடைய மரியாதைகள் எல்லாமே இப்படி செலுத்துகிறார்கள். எங்கள் மரியாதைகளை அவர்களுக்கு அளித்திருக்கிறோம் என்பதெல்லாம் எங்கள் சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் பிறரிடத்தும் ஒருபோதும் நாங்கள் காழ்ப்புணர்ச்சி கொண்டது கிடையாது, இல்லையா? அதாவது பொறாமை என்பது இருக்காது. உண்மையான பக்தரிடத்துல பொறாமை என்பது கண்டிப்பாக இருக்காது. நாங்கள் நீரில் மூழ்கி உணவே உண்ணாது நீண்ட நெடுகாலம் கடுமையான தவம் செய்துள்ளோம். எங்களது இவ்வான்மீக செல்வங்கள் அனைத்தும் உமது திருப்திக்காக அத்தனை தவங்களுமே என்ன பண்றாங்க? பகவானுடைய திருப்திக்காக அவர்கள் அளித்து விடுகிறார்கள். இவ்வரம் ஒன்றை தவிர வேறு வரம் நாங்கள் வேண்டோம் அப்படின்னா அதெல்லாம் சமர்ப்பிக்கிறதுக்கான அந்த பாக்கியத்தை வந்து பகவான்கிட்ட வந்து கேட்கிறாங்க. சம்சித்திர் ஹரிதோஷம் இல்லையா? ஸ்ரீமத் பாகவதத்துல வர்றது இந்த ஸ்லோகம். எத்தனாவது ஸ்லோகம் இது? ஐ திங்க் சம்சித்திர் ஹரிதோஷம். நல்ல ஸ்லோகம் அது ஆக்சுவலி. கேண்டோல தான் வரணும். எஸ், ஃபர்ஸ்ட் கேண்டோ எத்தனாவது சாப்டர் இது? ஃபர்ஸ்ட் கேண்டோ செகண்ட் சாப்டர் 13வது ஸ்லோகம். அத கும்பீர் த்விஜஸ்ரேஷ்டா வர்ணாசிரம விபாகஷ ஸ்வானுதிஷ்டஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம். பெஸ்ட் அமங் த ட்வைஸ் பார்ன், அதாவது த்விஜஸ்ரேஷ்டா இரு பிறப்பு எய்தியவர்களில் சிறந்தவனே. It is therefore concluded that the highest perfection, உயர்வான பக்குவத்தை ஒருத்தர் வந்து அடையிறாங்கனாக்கா எவ்வாறு என்றால் by describing the duties prescribed for one's own occupation, அதாவது வர்ண ஆஷ்டிரமங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க வந்து பரிபாலித்தால் இல்லையா, அதுவே அவங்க வந்து உயர்வான பக்குவத்தை அடையறதுக்கான மார்க்கத்தை பெறுகிறார்கள். ஸோ இந்த இது வந்து யாருக்கு சொல்றாங்க அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்தின் வழியா போகும்போது நமக்கு தெரிய வரும். ஆனா உண்மையிலே நாம செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்துமே இறைவனுக்கானது என்றதை எண்ணி நாம் ஆற்றும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நம்முடைய கடமையை வந்து எந்த பலனை எதிர்பார்க்காமல் செய்தாலே அதுவே வந்து கிரேட்டஸ்ட். அந்த ஒரு நிலையை நாம புரிஞ்சுக்க முடியும். மேலும் அவர்கள் செய்த அந்த கடுந்தவங்க வரங்களை எல்லாமே பகவான் திருவடிகளை சமர்ப்பிச்சுக்கிறாங்க இல்லையா, மரியாதைகள். ஸோ மேலும் அவங்க வந்து எல்லாருக்குமே சிறந்த மகான்களுக்கு எங்களை மரியாதையை செலுத்துகிறார்கள். திஸ் இஸ் ஹவ் இவன் அவங்களே ஒரு பெரிய மகான் என்ற நிலையில இருந்தாலும் அவர்கள் அடுத்தவர்களை மகான் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே அவங்க வந்தனங்கள் வணக்கங்களை தெரிவிக்கிறாங்க. தட் இஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் குவாலிட்டி ஆஃப் எ வைஷ்ணவா. ஓகே, இத்தனை ஆண்டுகள் கடுந்தவம் செய்தோம், அத்தனையுமே உங்களுடைய பாதங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம் பகவானே. அந்த தவங்களை எல்லாத்தையுமே இறைவனுடைய திருவடிகளை சமர்ப்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு நம்ம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே நம்மளை ரட்சிக்கணும், நம்ம அதனுடைய புண்ணியத்தை அடையணும் அப்படின்னு நினைச்சு செஞ்சோம்னா அது நம்ம தவறான கண்ணோட்டத்திலையோ இல்லை வந்து தவறான நோக்கத்தோடையோ இல்லை தவறான ஒரு வார்த்தைகளோடையோ நம்ம கரெக்டா வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணாம செய்தோம்னா அதனால் விளையக்கூடிய பாவங்கள் எல்லாமே வந்து நம்மளதான் வந்து வாட்டி வதைக்கும். அதனால்தான் அது இறை வழிபாடா இருக்கட்டும் இல்லை பௌதிக செயலா இருக்கட்டும் அனைத்துமே இறைவனுடைய திருவடிகள்ல சமர்ப்பிக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை இந்த ஸ்லோகத்தின் வழியா நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, ஸ்ரீமத் பாகவதம் வேதைஸ்து சர்வேர் அஹமேவ வேத்யு, இது 15.15 ஸ்லோகத்தினுடைய இது. ஸோ வேதங்களை அறிந்து கொள்வதன் மூலம் ஒருவன் பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியும். வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருள் யாரு? எல்லாம் வல்ல இறைவன் தான். ஏராளமான பிறப்பிற்கு பிறகே ஒருவர் அவரை அறிந்து கொண்டு அவரை சரணடைகின்றனர். நம்ம பற்பல பிறவிகள் எடுத்த பிறகுதான் தேவ வழிபாடுல இருந்து பகவானை பக்தி தொண்டு பண்றதுக்கான மார்க்கத்தை அடைகிறோம். ஓகே,
மேலும் இத்தகுதிகள் அனைத்தும் நாம் பிரச்சேதர்கள் என்று பார்க்கின்றோம். இத்தனை குவாலிட்டியுமே பிரச்சேதர்கிட்ட இருக்கு. அவர்கள் தண்ணீர்ல மூழ்கி தவம் செய்து வெகு நாட்கள் உணவு கிடையாது. இத்தவத்தினை உலகில் வரத்திற்காக அதாவது இந்த பௌதிக குலத்திற்கான செயல்படுத்தல, அத்தனை புண்ணியங்களையும் அவங்க செயல்படுத்தல. மாறாக அவங்க என்ன செய்தாங்க, இவருடைய திருவடிகள்ல வந்து சமர்ப்பிச்சாங்க இல்லையா. ஒருவன் எத்தொழிலுமே அது பௌதிகமோ அல்லது ஆன்மீகமாகவோ ஈடுபடலாம். ஆனால் அதன் நோக்கம் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். அதுதான் மெயின் ஆக்சுவலி இல்லையா. ஸோ ஆன்மீகமும் ஏற்படலாம், ஆனால் அதன் நோக்கம் அவருக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். மேலும் இஸ்லோகம் வேத சமுதாயத்தை நன்கு படம் பிடித்து காட்டுகிறது. பக்தராக வேண்டும் என்று பயிற்சி பெறுபவர்கள் முழுமுதற் கடவுள் மட்டுமல்லாது ஞானத்தில் மூத்த பிறலும் மரியாதை உடையவர்களாக இருத்தல் வேண்டும் இல்லையா. ஒரு குரு ஆச்சாரியா அவங்களுக்குமே அந்த ரெஸ்பெக்ட். வெறுமனே பகவான் தான் எனக்கு டைரக்டா கொடுக்குறாரு, நான் ஏன் குரு கிட்ட போகணும் அப்படிலாம் நினைக்க கூடாது. ஓகே, தட் இஸ் ராங். குருவிடம் செல்லும் போது நமக்கு நல் மார்க்கம், மேலும் வந்து அந்த மார்க்கத்தை வழிநடத்தி கொடுப்பாங்க. எந்த தடைக்கற்களா இருந்தாலும் அவங்களால. குரு என்பது என்னன்னா அஜ்ஞானத்தை வந்து நம்மள விளக்குறது. நம்முடைய அஜ்ஞானமே தான் தடைக்கற்கள். அந்த தடைக்கற்கள் எல்லாத்தையுமே வந்து விளக்கி விடுவாங்க. உண்மையான ஞானத்தினுடைய சொரூபத்தை வந்து உணர்வதற்கான அந்த பிராப்தத்தை குரு வந்து வழங்குகிறார். அதனால ஸோ இஃப் யூ ஆர் அடியன் தட் இஸ் அ குட் பெஸ்ட் வே. ஓகே. மேலும் பக்தராக வேண்டும் என்று பயிற்சி பெறுபவர்கள் முழுமுதற் கடவுள் மட்டும் கிடையாது, ஞானத்தில் முதன்மை பெற்றவர்களிடத்திலுமே வந்து அவர்கள் மரியாதையோடு அவங்கள வந்து நடத்துவாங்க. ஓகே, மரியாதை கலந்த அந்த செயல்பாடுகள்ல கண்டிப்பா ஈடுபடுவாங்க. ஞானத்தில் மூத்த இவர்களே ஆரியர்கள். ஸோ சிவிலைஸ்டு பர்சன். உண்மையிலே இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அப்ப நம்ம திராவிடன்ஸ் எல்லாம் கிடையாத மாதாஜின்னா நினைச்சக்கூடாது. ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு குணாதிசயங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பக்கம் நார்த் சைட்ல எல்லாமே ஆரியன்ஸ் சொல்லுவாங்க, இந்த பக்கம் வந்து நாம திராவிடியன்ஸ் சொல்லுவோம். ஓகே, நாம ஸ்ரீ வைஷ்ணவம் இதெல்லாம் பரிபாலிக்கிறோம் இல்லையா. ஸோ இதெல்லாமே இந்த டிவைன் குவாலிட்டிஸ் வரும்போது இந்த ஏரியாவில் திராவிடன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ திராவிடியன்ஸ் ஆரியன்ஸை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு நாம என்ன நினைக்கணும், நாகரீகம் அறிந்த மனிதன் என்று நாம அந்த ஒரு உணர்வை மட்டும் நாம கண்டிப்பா பரிபாலிக்கணும். மேலும் சான்றாக பகவத்கீதையில் 2.2 ஸ்ரீ பகவான் அர்ஜுனன் என்ன பண்றான், தன்னுடைய போர் வீரன் எனக்கூடிய அந்த இதையுமே தியாகம் பண்ணிட்டு தர்ம சந்நியாசத்துக்கு போகணும்னு நினைக்கிறான் இல்லையா. ஏன்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை எல்லாம் அவனால சகித்து கொள்ள முடியவில்லை இல்லையா. அதுக்கு பகவான் சொல்றாரு, எங்கிருந்து உனக்கு இந்த அழுக்கெல்லாம் வந்தது இல்லையா. குதஸ்துவா கஷ்மலம் இல்லையா. கஷ்மலம் என்றால் அழுக்கு. இதம் விஷமே சமுபஷ்டிதம், அது அவனுக்கு நல்லது கிடையாதுன்னு சொல்றாரு. அனாரிய துஷ்டம் அஸ்வர்கியம் அகீர்த்தி, அதாவது கெட்ட பெயர் தான் கொடுக்கும். கீர்த்தி என்றால் புகழ். புகழற்ற ஒரு நிலை மட்டும்தான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரம் அகீர்த்தி கரம். பரமபுருஷ பகவான் கூறினார், அன்பிற்குரிய அர்ஜுனரே, இத்தூய்மையற்ற எண்ணம் வந்து எங்கிருந்து உனக்கு வந்தது இல்லையா. உண்மையான வாழ்க்கையினுடைய உயர்ந்த நிலையை வந்து உணர்ந்த ஒரு மனிதருக்கு இது எல்லாமே வந்து ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா அர்ஜுனன் அந்த நிலையை வந்து எப்பொழுது அடைந்து விட்டான். அதை மேலும் இந்த இடத்துல நம்ம கிருஷ்ணர் வந்து அவருக்கு வந்து சுட்டி காட்டுகிறார் இந்த ஸ்லோகத்தின் வழியாக. இப்படிப்பட்ட கலங்கங்கள் எல்லாமே மனதில் சஞ்சரிக்கவே கூடாது. ஆக்சுவலி இவை உன்னை மேலுலகுக்கு இட்டு செல்லாது இல்லையா. வெற்றி பெற்றாலுமே, அதாவது தோல்வி பெற்றாலும் சொர்க்கத்திற்கும் அது வந்து எடுத்து செல்லாதுன்றதை வந்து ரொம்ப அழகா சொல்றார். பரமபுருஷ பகவானால் நேரடியாக கட்டளையிடப்படும் அர்ஜுனன் ஒரு சத்திரியனாக இருந்த போதும் போர் செய்வதற்கு அவர் வந்து விருப்பம் கொள்ளவே இல்லை இல்லையா. அந்த குறைபாடுகள், கருணை உள்ளம் இல்லையா. அதாவது இத்தனை நபர்கள் கொல்லப்பட வேண்டிய இல்லையா, அதெல்லாம் யோசிக்கிறார். அதனால அந்த இடத்துல கருணை. அடுத்து வந்து பாவம் இல்லையா, சின்ஃபுல் ஆக்ட், ஒரு உயிரை கொள்வது பாவம் சாஸ்திர விதியாக என்று நினைப்பது இல்லையா. அடுத்து வேற என்ன ரீசன்ஸ், ஆக்சுவலி நம்ம ஃபேமிலி டைனாஸ்டி இல்லையா. ஸோ அதாவது வீட்டுல இது பரம்பரை கெட்டு போயிடும். அதாவது வர்ணசங்கரா வந்துடும். வர்ணசங்கரா பிள்ளைகளுக்கு நல்வழி மார்க்கம் படுத்த முடியாது. எல்லாமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் இல்லையா. கம்பேஷன், சின்ஃபுல் ஆக்டிவிட்டி, அது அமங்கலம், இன்ஆஸ்பீஷியஸ் அப்படின்னு சொல்றாரு. இந்த அழிவு வந்து மங்களகரமானவை அன்று எல்லாத்தையுமே சொல்றாரு இல்லையா. அதனால என்னால தீர்வு காண முடியலன்னு சொல்லிட்டு அவர் வந்து அம்பையும் வில்லையும் அந்த ஒரு புறம் போட்டுட்டு உட்காந்துறார் தேர்ல இல்லையா. ஸோ அதுக்குதான் இப்போ
அதாவது கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் சொல்றாரு, உனக்கு எங்க இருந்து வந்தது? ஏன்னா அர்ஜுனன் ஞானத்திலும் வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடியவன் தான். அதனால அப்படி ஒரு ஞான தளத்தில் இருக்கக்கூடிய நபரிடத்திலிருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்வார் இல்லையா? இந்த கஷ்மலம் அப்படின்னா இந்த கலங்கங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது உனக்கு அப்படின்னு வந்து கேட்பார் ஆக்சுவலி. ஓகே, ஆரியர்கள் உங்களை உயிர்களிடம் தேவையின்றி பகை கொள்வது கிடையாது. சும்மா சும்மா யாருமே பகை கொள்ள மாட்டாங்க. ஆரியர்கள் இறைச்சி கூடங்களை பாதுகாப்பதும் கிடையாது. அவர்கள் வாயிலா மிருகங்களுக்கும் எதிரிகளும் அல்ல. பிரச்சேதர்கள் நீரில் உள்ள ஏராளமான வருடங்கள் மிக கடுமையான தவம் செய்தார்கள். முன்னேறிய நாகரிகத்தில் ஆர்வமுடையோர் தவங்களும் துறவும் உறுதிமிக்க அதாவது விரதமாகும். நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு விரதமாகும் இல்லையா? ஃபாஸ்டிங் எப்படி ஏகாதசியில இருக்கிறோமோ அது மாதிரி. ஸோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தெய்வீக குணங்களை எல்லாம் வந்து அவர்கள் வந்து தங்களிடத்துல வந்து நிரப்பிக் கொள்ளும் பொழுது அவங்க இப்படிப்பட்ட ஒரு செயல்கள்ல அவங்க தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் இல்லையா? அதாவது பகவானுடைய பக்தி தொண்டுல தங்களை அவர்கள் எப்பொழுதுமே ஈடுபடுத்திக் கொள்ளும். சதா சர்வகாலம் இறைவனை எண்ணக்கூடிய அந்த பிராப்தத்தை அவர்கள் பெறணும். அது ரொம்ப முக்கியம். நிரந்தசாம் என்னும் சொல்லுக்கு உணர்வின்றி என்று பொருள். அதாவது வித்தவுட் கான்சியஸ். அளவுக்கு மீறியும் தேவையின்றியும் உண்பது ஆரியனுடைய தொழில். அதாவது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம படிக்கிறோம் இல்லையா? அதுல 6 விதமான பண்புகள் வந்து எதெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் அன்பேவரபிள் படிக்கிறோமா இல்லையா? அதி ஆகாரா, பிரயாசா இல்லையா? அதுக்கப்புறம் ஜனசங்கத்தோட லௌல்யம், இதெல்லாம் வந்து அவனை வந்து கட்டுண்ட நிலையிலே வச்சிருக்கோம் இல்லையா? அந்த ஒரு இதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ நாம அதாவது நம்முடைய ஆரியர்கள் உண்ணும் பொழுது கூட சில குறிப்பிட்ட உணவுகளை உண்கின்றனர். உணவு கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியம். பகவத்கீதையில பத்திரம் புஷ்பம் பலந்தோயம் ஏமாம் பக்திய பிரயச்சித்தி தம்மாம் பக்தி உபாகிருதம் அஸ்னாமி பிரயாத்மனக இல்லையா? நம் பக்தியோடு பகவானுக்கு ஒரு புஷ்பம், ஒரு இலை, ஒரு காய், அதாவது கனியார் காய், அப்புறம் நீர், இத்தனை கொடுத்தாலே போறோம் பகவான் அதை ஏத்துக்கிறார். அதை விடுத்துட்டு நம்ம ரொம்ப ரொம்ப கிராண்டா நம்ம எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கே பக்தி பாவம் இல்லாம நம்ம கிராண்டா எது செஞ்சாலுமே வேஸ்ட். பக்தி பாவத்தோட சிம்பிளா நம்ம ஒரு துளசி இலையில வச்சாலும் பகவான் வந்து ஏத்துக்கிறார். ஓகே, ஸோ அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லோகம் இவர்கள் ஆரியர்கள் என்று தம்மை சொல்லிக் கொள்வார்கள். சொல்லக்கூடிய அந்த ஆரியர்கள குணாதிசயங்களை வந்து ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல விவரிக்கப்பட்டிருக்கு. ஓகே, நான் இந்த ஸ்லோகம் நாளைக்கு எடுக்கிறேன். ஓகே, 41 வந்து 40யோட நிறுத்துறேன். பஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे. हरे कृष्ण माताजी.